viewers, welcome to Prakash Green Energy YouTube channel. In the channel முழுக்க solar பத்தியும் solar products பத்தியும் தான் பார்க்க போறோம். நம்ம ஷாப் எங்க இருக்கு அப்படினு பாத்தீங்கன்னா மதுரை ஜெய்ஹிந்த்புரத்துல கோனா ஸ்ட்ரீட்ல இருக்கு. ஆல்ரெடி ஓல்ட் வீடியோஸ்ல ரூட் எல்லாமே எக்ஸாக்ட்டா சொல்லிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டு யூடியூப் வீடியோவில் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து ப்ரைஸ் சொல்லுங்கள், ஏன் ப்ரைஸ் இல்லாமல் வீடியோ போடுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ இது வந்து ஒரு ரீட்டெயில் ஷாப் கிடையாது. ஸோ நம்ம நிறைய டீலர்ஸ்க்கும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து சேல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக போயிடக்கூடாது. இந்த ரீசன்னால தான் நம்ம எக்ஸாக்ட் ரேட் சொல்கிறது கிடையாது. உங்களுக்கு ரேட் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல வந்துட்டு இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி எல்லா டீட்டெயிலுமே தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒரு காலில் நீங்கள் எல்லா டீட்டெயிலுமே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்னதுலேருந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். ஹோப் எல்லாருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கான சூப்பரான ப்ராடக்ட் வந்து ஃபெட்லைட் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிரகாஷ் க்ரீன் எனர்ஜியிலேருந்து சோலார் ஃப்ளட் லைட் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா 60 வாட்ஸ் லைட்டு. இதுலேயே உங்களுக்கு சோலாரில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம், பேனலை எங்கேனாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பெரும்பாலும் யூஸ் பண்ணுற இடம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டுக்கொட்டையில் யூஸ் பண்ணுவாங்க, வீட்டுக்கு வெளியே யூஸ் பண்ணுவாங்க, ஃபேக்ட்ரிஸ்க்கு வெளியே, கிரவுண்ட்ஸ், ஃபேக்ட்ரிஸ் கிரவுண்டு, அப்போது இண்டோர் கேம்ஸ் இதுக்கு பண்ணுறதுல எல்லாம் இண்டோர்ஸில் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. இதை சும்மாவே நம்ம நார்மலாகவே இப்படியே போய்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரிமோட்டும் இருக்குது. ஸோ ரிமோட்டில் வந்து நம்ம ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பிரைட்னஸ் வேணும்னா நம்ம கூட்டிக்கலாம், பிரைட்னஸ் வந்து குறைச்சிக்கலாம். எவ்வளோ பிரைட்னஸ் வேணும் பிரைட்னஸ் கூட்டிக்கலாம், பிரைட்னஸ் குறைச்சிக்கலாம். வேணால் ஆட்டோ ஆன் ஆஃபில் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஆனால் ஆஃப் ஆயிரும், நைட் ஆனால் எரிய ஆரம்பிச்சிடும். இல்லை ஆட்டோ ஆஃப் ஆனால் எனக்கு ரிமோட்லேயே கண்ட்ரோல்லே ஆப்ரேட் பண்ணால் ரிமோட்லேயே ஆப்ரேட் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இதான் அதுக்குரிய சோலார் பேனல். ஸோ அந்த சோலார் பேனலில் வந்து உங்களுக்கு 3 மீட்டர்ஸ் வயரோட இது பண்ணிக்கிறோம். ஸோ அதோட வந்து நம்ம ஒன்றும் இல்லை, இதோட இப்படி நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வைக்கிறதுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் சார்ஜும் எங்கேனாலும் நீங்கள் நம்ம இது பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இதை கனெக்ட் பண்ணிவிட்டு ஸோ கரெக்டாக கனெக்ட் பண்ணிவிட்டு லாக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோதான். இதுலேருந்து உங்களுக்கு சோலார் இப்போ ரெட் கலர் லைட் எரியும் பாருங்கள். இப்போ பேனல் வந்து க்ளோஸில் இருக்குது. இப்போ ஓப்பனில் வைக்கிறேன். ஓப்பனில் வச்சா ரெட் கலரில் லைட் சார்ஜ் ஏறுதா சார்? ஆமாம், சார்ஜ் ஏறுது. இப்போ சார்ஜ் ஏறுது உங்களுக்கு. ஸோ ரெட் கலரில் லைட் எரியுது, சார்ஜ் ஏறுது. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த சார்ஜ் வெளிச்சத்தில் இருக்குது, இந்த வெளிச்சத்துக்கே சார்ஜ் ஏறுது. ஆனால் இந்த ரெட் கலர் லைட் நான் பேனலை டவுன் பண்ணிடுறேன். டவுன் பண்ணிவிட்டு உங்களுக்கு லைட் ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து ரைட் இந்த ஸ்மால் வெளிச்சத்துக்கு ஏறுது. பட் இந்த வெளிச்சத்தில் ஏறுனா உங்களுக்கு பேட்டரியோட சார்ஜ் வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். இன்னும் வெயிலில் வச்சிங்கன்னா இன்னும் நல்ல சார்ஜ் ஏறும். உங்களுக்கு குறைஞ்ச வெளிச்சத்துலேயே இந்த லைட் வந்து சார்ஜ் ஆகிட்டு இருக்குது. இந்த சார்ஜ் ஆகிறது ரெட் கலர் இண்டிகேஷன் காமிக்குது. ஸோ இப்போ இந்த பேனலை வந்து நான் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணிட்டோன்னே சார்ஜ் இண்டிகேஷன் வந்து உங்களுக்கு இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த பேனலை மறுபடியும் இது பண்ணுறேன். ஸோ பண்ணால் உங்களுக்கு இண்டிகேஷன் காமிக்குது. இந்த லைட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீட்டு விசேஷங்களுக்கு எதுக்காக போகணுன்னாலும் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். வீட்டில் மாடியில் யூஸ் பண்ணிக்கலாம், தோட்டத்தில் யூஸ் பண்ணிக்கலாம், கம்பெனி நேம் போர்ட்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேக்ட்ரி நேம் போர்ட்ஸுக்கு, கிரவுண்டு மாதிரி எதுக்குனாலும் மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சார்ஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு 8 மணி நேரம் எரியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 60 வாட்ஸ் இருக்குது. இது வந்து 60 வாட்ஸ் லைட். ஸோ இதிலே வந்து 100 வாட்ஸ் லைட்டும் இருக்குது. ஸோ 100 வாட்ஸ் லைட் வேணாலும் 100 வாட்ஸ் லைட்டும் இருக்குது. இதோட பேசிக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4500. இதிலேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி ரெக்குயர்மெண்ட்டுக்கு நீங்கள் எனக்கு கால் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸோ அந்த ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வாட்ச் சொல்லுவேன். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் லோக்கலில் மதுரையில் இருந்தீங்கன்னா நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இந்த ஸ்டோரில் நேரடியாக பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது வேணும்னா நீங்கள் வந்து கொரியர்லேயே அனுப்பலாம். ஜிபே பண்ணிங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி கொரியர்லேயே அனுப்பிடலாம். தேங்க்யூ.